வணக்கம் மக்களே, நான் உங்கள் நானும் மருசன். லைஃப்ல செட்டில் ஆகிறதுக்கு என்ன ஐடியா வச்சிருக்கேன்? மேல போறனோ இல்லையோ, என்னோட பாதை கரெக்டா இருக்குங்கிறது எனக்கு அது மட்டும் தெரிஞ்சு. நம்ம நினைக்கிறது எல்லாமே நடந்துராது. நம்மளுக்கு என்ன தேவையோ அது நிச்சயமா நடக்கும். ஓகே மக்களே, கரெக்டாக தான் ரெக்கார்ட் ஆகுது. நம்பிக்கை தானே எல்லாம். சவுண்டை தான் செக் பண்ணலை நான். சவுண்டு இல்லை ஆப்பு இல்லாமல் தான் தெரியும் எனக்கு. அன்றைக்கு என்னென்று பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டு மோட்டை செக் பண்ணணும்ப்பா. என்னென்னா அன்றைக்கும் ஸ்டாண்டு மோட்டு வந்து ஓட்டோ ஆஃப் ஆகி கிடந்துச்சு. பார்ப்போம். இப்பாடா ஸ்டாண்டு மோட்டெல்லாம் ஒன்றுலாம் மக்கள் இருக்காது, பிரச்சனை இல்லை. ஏன்டா பெரிய சிக்கலாக போய்ட்டு மக்கள். அப்புறம் ஒவ்வொரு வீடியோவாக எடிட் பண்ணி போஸ்ட் பண்ணேன். ஆனால் எனக்கு அந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை அந்த வீடியோ எடிட் பண்ணி போஸ்ட் பண்ணது. ஸ்டெபிலிட்டியை வந்து எடிட் பண்ணக்கூடாது மக்களே. ஸ்டெபிலிட்டி வந்து வீடியோ கேட்சப் பண்ணக்குள்ளே அது ஸ்டெபிலிட்டியாக தான் எடுக்கணும். அதுக்கு பிறகு எடிட் பண்ணி போடுறேன்றது வந்து ஒரு ஆக்கோட்டான ஒரு விஷயம் என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்டா வீடியோ வந்து இன்னும் சுருக்கிடும் வியூவை. ஒரு ஃப்ளோவான பெரிய வியூவில் இருக்கிறது வந்து அப்படியே சுருக்கப்பட்டுரும். ரோஜா பூ மாலை அதை எப்படி சுருக்குனாங்களோ அப்படி. ஆத்தாடி ரோட்டை கவனிக்கலை. ஐஸ்கிரீம் மாமா போறாரு. இதில் ரெக்கார்ட் ஆகுதுன்னு பார்க்கணும். வேறு என்ன பிரச்சனை இருக்குது? வேற ஒரு பிரச்சனை இல்லை எனக்கு தெரிஞ்சு. பாவம் செம்ம வெளியேண்ணே, நல்லா இருக்கு மக்களே. திங்க் அபவுட் மை லைஃப். இந்த வ்ளாக்குக்கு என்ன பேர் வைக்கலாம்? கால் போகிற போக்கில் பைக் போன போகுது. அப்படியா? நல்லா இருக்கவனே, நல்லா தான் இருக்கு. பாவம். இல்லாட்டி பைக் போன போக்கில் நான் போன போது. இதுவும் நல்லா இருக்கு. கால் போன போக்கில் நீ போகலாமா, நீ போன போக்கில் கால் போகலாமா. இதுவே என்னமோ நடக்கிறது, எனக்கு பிடிக்கிறது. இந்த பாலம் போட்டிருக்காங்க. இந்த சின்ன ஒரு வாய்க்காலுக்கா எவ்வளோ பெரிய பாலம். சரி, ஏதோ பெரிய தண்ணி போக மாட்டோம் அதுக்காக. இது பக்கத்தில் தெரிகிற இந்த லைன் தான் மக்களே நம்மளுக்கு தண்ணி வர லைன். எங்களுக்கு வந்து அங்கால சைட்லேருந்து வருது, இவங்களுக்கு இஞ்சால சைட்லேருந்து வரும். எங்கால சைட்டில் இருந்தாண்டா சவளக்கடை கிட்ட, அதில் பேர் என்ன, கிட்டங்கியிலேருந்து தண்ணி வரும். 1.5 கிலோமீட்டர் பல்கலைக்கழகம். இது வரைக்கும் சைக்கிளில் வரும் மக்கள். இந்த ஒளிவில் இது வரைக்கும் சைக்கிளில் வந்து ரிட்டர்ன் சைக்கிளே போவேன். இந்த பாலத்துக்குள்ளே எப்போ பார்த்தாலும் முதல்ல நிற்கும் மக்களே. இப்போ பார்ப்போம் இருக்காண்டு. சல்லு மூடி கிடக்கு. முதல்ல நின்றாலும் தெரியா, முதல்ல பக்கத்தில் வந்தாலும் தெரியா, அவ்வளோ சல்லு நிற்கும் மக்களே. இன்னும் ஆர்ப்பாட்டம் செய்ய உரிமையா என்ன ஆர்ப்பாட்டம் போல. கேம்பஸ் பிள்ளைகள் ஆட்டுக்குட்டி முட்டை இட்டு கோழி குஞ்சு வந்ததுன்னு
முள் வந்து பாட்டெல்லாம் நல்லா இருக்கும் அதில் முஸ்பாத்தை எடுத்துக்கலாம் நல்லா ஏன்னா வரப்புல தண்ணி விட்டுருக்காங்க நீ அடுத்த செய்ய தோங்கிட்டு அடுத்த போயிடுச்சு பாருங்க கதிர் நல்லா முளைச்சிருக்கு அதுக்குள்ள கொக்கு வேடந்தாங்கல் எல்லாம் மேயுது வேடந்தாங்கல் பிரச்சனை மக்களே பூச்சை தான் பிடிக்கும் இந்த தீனை தின்றதுக்கண்டு விதையை தின்றதுக்கு ஒரு சின்ன சின்ன சாமான்கள் வரும் அதுகள் தான் கூட பறவைகளில் ஆனால் பறவைகள் ரீக்கணும் பூச்சிகள் அழிக்கிறதுக்கு பூச்சிகள் ரீக்கணும் தாவரத்தில் சமநிலை பண்ணுறதுக்கு இப்படி நிறைய இருக்கு மக்களே ஆறது தூரத்தில் ரெஃபிக்கா தூரத்தில் ரெஃபிக்கு இல்லை ரெஃபிக்கு இந்தாட்டம் ஆட மாட்டாங்க ஏதோ ஒரு இளநீ கடையில் ஏதோ குடிக்க வந்திருக்காங்க பொடியன் வயல்வாடி என்று ஒரு ஹோட்டல் மக்கள் ரெசார்ட் போட்டிருக்காங்க செம்ம பைக்கு அதுக்கெல்லாம் ஒரு லக்கு வேணும் மக்களே ஒரு ராசி ஒரு லக்கு என்னையும் கலாய்ப்பானது என்னடா இந்த பைக்கில் நான் லாங் ரைட்லாம் போகிறேன் அப்படின்ட்டுலாம் நிறைய கலாய்கள் வரும் நான் சிம்பிளாக சொல்லுவேன் இருக்கிற வச்சு தானேடா போகணும் உங்கள்கிட்ட இருக்கி நீங்கள் போகிறீங்க என்கிட்ட இல்லை நான் இப்படி தான் போவேன் அவ்வளோதான் மக்களே என்னடா ஒரு காலத்தில் வந்து என்கிட்ட இல்லை இப்போதைக்கு நான் நல்லா ட்ரை பண்ணி நல்ல வேலை எடுத்து நல்லா தான் உழைக்கேன் ஆனால் இருந்தும் என்னால் ஒரு ஸ்போர்ட்ஸ் பைக்கோ இல்லை மேக்ஸிமம் ஒரு MT-50 இல்லாட்டி R15 இப்படியான பைக்கில் கூட வாங்க இல்லாத ஒரு நிலைக்கு அரசாங்கம் போயிட்டு அது வேறு பிரச்சனை அதுக்கு முதலே வாங்கியிருக்கலாம் ஆனால் மற்றவங்க மாதிரி இல்லை மக்களே நம்மளோட சூழ்நிலை நம்ம ஒட்டுமொத்த குடும்ப பொறுப்பும் நம்மளோட தலைக்கு மேலே இருந்ததால் நிறைய விஷயங்களில் முடிச்சுட்டு இருந்ததால் அந்த விஷயங்களில் விட்டுட்டேன் இப்போ வாங்கணும்னு ட்ரை பண்ணால் கூட சான்ஸே இல்லை மக்களே MT-15 சொல்லலை MT-15 ப்ளூ கலர் ஒன்று கிடைக்கு ரைட்டில் அது பட்டியும் மக்களே MT-15 பார்க்குறதுக்கே ஒரு அரக்கன் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கே அதில் போட்டு திரும்ப ப்ரொஜெக்டர் லைட்லாம் வந்து வேறு லெவலில் மாஸ் பண்ணும் எனக்கு ரொம்ப பிடிக்கும் MT-15 என்னென்னா அதில் மூச்சு வந்து ஒரு வெறும் 150cc பைக்கில் கிட்டத்தட்ட ஒரு 250-400cc பைக்கோட பர்ஃபார்மன்ஸை வந்து நம்ம சாலிடாக எதிர்பார்க்கலாம் அந்த அளவுக்கு அந்த பைக்கை செஞ்சிருக்காங்க ஜப்பான்காரன் தான்ன்ற அளவுக்கு பைக் இருந்துச்சு எனக்கு 6 ஓடத்தந்து 6 இதான் மகளே நம்ம இந்த விஷயத்தில் மட்டும் வெக்கமான சூடு பார்க்க மாட்டேன் 6வது எனக்கு தெரிஞ்சவங்க புது பைக்குகள் பெரிய பைக்கில் கொண்டு வந்தால் வாயால் கேட்டு வாங்கி ஓடி பார்த்துருவேன் ஏன்னா எனக்கு அதை பற்றி தெரிஞ்சு கொள்ளணுமன்றது அவ்வளோ பிடிக்கும் ஏன்னா அதில் என்ன இருக்கி ஏதோ இருக்கி என்ற மாதிரி அவங்களுக்கு சில ஹோட்டலில் போனால் புது சாப்பாடை பார்த்தா சிலவங்களுக்கு சாப்பிடணும்னு தோணும் சிலவங்களுக்கு சில படங்கள் டெய்லர் பார்த்தா இல்லாட்டி படம் நடிக்க போகிறாங்க இந்த ஹீரோ நடிக்க போகிறான்னு சொன்னால் அந்த படத்தை பார்த்தே ஆகணும் விரைத்தனம் வருமில்ல அதே மாதிரி தான் எனக்கு இந்த பைக் கொண்ட கேள்வி போட்டு அதை எப்படியாவது ஓடி பார்த்துடணும் and அப்படியே மனசில் ஆழமாக பதிஞ்சிடும். அப்போ நானும் வெயிட் பண்ணிகிட்டே இருப்பேன். எனக்கு ஏதாவது ஒரு சான்ஸ் கிடச்சிருந்தா அந்த சான்ஸ்னால் கடைசி வரைக்கும் மிஸ் பண்ணவே மாட்டேன். எப்படியாவது அதை ஓடி பார்த்துருவேன். அப்படி ஓடி பார்த்த பைக்கெல்லாம் MT-50 உண்டு மக்களே. MT-50 பைக்கை பற்றி சொல்லணுமெண்டா அது வேறு லெவல் கொலை மாசு.
அதில் சவுண்டாக இருக்கட்டும், கிரிப்பியான ஒரு சாலிடான கண்ட்ரோல். மக்கள் எப்படி சொல்கிறேன் பாப்பா, கை வந்து நான் இப்போ இருக்கிற பொசிஷனை விட ரொம்ப உயர்ந்து கிட்ட வந்திருக்கேன். ஒரு பக்காவான பொசிஷன் அது. கால் வந்து கீழே போய் லொக்காகி உடம்பு வந்து பைக்கோடய மேட்ச் ஆகிடும். சாலிடாக சேர்ந்துடும் அந்த உடம்பு அப்படியே. அப்போ நம்ம பைக்கை எப்படி வேணாலும் டேர்ன் பண்ணலாம், எப்படி வேணாலும் கிறுக்கலாம். அந்த செல்ஃப் கண்ட்ரோல்ன்றது வந்து 100 செல்ஃப் கண்ட்ரோல். அந்த அளவுக்கு அந்த பைக்கோட கண்ட்ரோல்லாம். பிரேக்கிங் ஏபிஎஸ் வச்சு அனுப்பியிருந்தேன் கடைசி கட்டம் நினைக்கிறேன். வேறு லெவல் மக்கள் ஏறலாம், செம்மையாக இருக்கும் பிரேக்கிங் பர்ஃபார்மன்ஸ்லாம். 100க்கு வந்து வெறும் 6 செகண்டும் சம்திங், 6 செகண்ட் என்னதுக்குள்ளே 100க்கு சல்லுண்டு போகும் மேலே. நல்ல பர்ஃபார்மன்ஸ் நம்ம பைக். 2 வயலில் இருந்துச்சுன்னா 6 செகண்டுன்னா அது 3 செகண்ட்லேயே போக வைக்கலாம். ரைடிங், லாங் ரைடுக்கெல்லாம் பக்கா பைக் மக்கள். என்னென்னா குனிஞ்சு ஓட வேண்டிய பிரச்சனையும் இல்லை. R15 இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை வந்து R15 செம பைக், நல்ல இன்ஜின், ரிலையபிள் இன்ஜின். அதே இன்ஜின் தான் இதுக்கு MT-15 வச்சிருக்கான். R15 பிரச்சனை இருந்தால் டவுன் பண்ணி ஸ்போர்ட்ஸ் ஃபீலிங்கில் ஓடுறது. அதனால் அந்த டவுன் பண்ணி ஓடுறதுல ப்ளஸ் அண்ட் மைனஸை பார்த்தீங்கன்னா, ப்ளஸ் அண்டாக வந்து டவுன் பண்ணி ஓடுறதால காற்றை வந்து கிழிச்சிட்டு போகும். நல்லா காற்றை கிழிச்சிட்டு போகிறதால அதில் பேசிக் பர்ஃபார்மன்ஸ் வந்து காற்றை கிழிக்காமல் போகிறதுக்கும் காற்றை கிழிச்சிட்டு போகிறதுக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்குது. கிட்டத்தட்ட 30 கிலோமீட்டர் 30+ km/h வந்து கூடுதலாக ஓடும் அந்த பைக். இந்த பைக்கெல்லாம் வந்து MT-15 R15 விட குறைய ஸ்பீடாக தான் ஓடும். பட் வந்து மிடில் ரேஞ்ச் பர்ஃபார்மன்ஸில் MT-15 அடிச்சிக்கவே முடியாது, அவ்வளோ கிரிப்பியாக இருக்கும் அந்த பைக். சவுண்டும் வேறு லெவல் மக்களே. அது எனக்கு பிடிச்ச பைக்கில் MT-15. ரொம்ப டியூக் செம்மையாக பிடிக்கும். டியூக் 200. இப்போ வந்து டியூக் ஈவெல்லாம் வந்து அந்தளவுக்கு பிடிச்சிருக்கேன்னு கேட்டால் பிடிக்கும். எனக்கு பைக் என்றாலே பிடிக்கும். ஆனால் அதை விட எனக்கு ரொம்ப நான் விரும்பின பைக் என்றால் டியூக் 200. அதாவது இந்தியாவிலே வந்து டியூக் 200 இறங்குறதுக்கு முதலே வந்து எனக்கு டியூக் 200 என்னென்று தெரியாமலே எனக்கு அந்த பைக் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த மாடசாமி பாட்டுக்கு இந்த பாண்டிய நாடை அடிமையா